ஓம் சக்தி ஆன்மீக குரு அம்மா அவர்களின் அருளாசியுடன் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தில் ஆகஸ்ட் 6-7 தேதிகளில் கஞ்சி வார்ப்பும் சுயம்பு அன்னைக்கு பாலாபிஷேகமும் நடைபெறும். செவ்வாடை பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு அன்னையின் அருள் பெறுமாறு கோவை, திருப்பூர் மாவட்டங்கள் சார்பாக அன்புடன் அழைக்கின்றோம். அண்மை செய்தி. மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து வினாடிக்கு 1.55 லட்சம் கனஅடியாக அதிகரித்துள்ளது. கர்நாடகாவில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் அங்குள்ள அணைகள் வேகமாக நிரம்பி வருகின்றன. இதனால் அதிகளவு தண்ணீர் திறந்துவிடப்படுவதால் மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து படிப்படியாக அதிகரித்து வருகின்றது. மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து தற்போது வினாடிக்கு 1.55 லட்சம் கனஅடியாக அதிகரித்துள்ளது. மேட்டூர் அணையிலிருந்து நேற்று முதற்கட்டமாக தண்ணீர் திறக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து என்பது தொடர்ந்து அதிகரித்து வருகின்றது. இதனால் டெல்டா விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். டெல்டாவில் சம்பா, தாளடி பயிர் சாகுபடி பணிகளும் தொடங்கியுள்ள நிலையில் தற்போது மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து உயர்ந்துள்ளது. காவிரி டெல்டா பாசனத்திற்காக மேட்டூர் அணையிலிருந்து நேற்று 12,000 கனஅடி தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் தற்போது மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து மேலும் உயர்ந்து 1.55 லட்சம் கனஅடியாக உள்ளது. கர்நாடகாவில் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் மழை காரணமாக அங்குள்ள கிருஷ்ணராஜசாகர், கபினி அணைகள் வேகமாக நிரம்பி முழு கொள்ளளவை எட்டியுள்ளன. இதனால் தமிழக காவிரி ஆற்றில் தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது, அதிகரிக்கப்பட்டுள்ளது. மேட்டூர் அணை நீர்மட்டமும் அதிகரித்து வருகின்றது. மொத்த கொள்ளளவான 93.87 டிஎம்சியில் தற்போது சுமார் 60 டிஎம்சி தண்ணீர் இருப்பு உள்ளது. இந்நிலையில் மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து என்பது 1.55 லட்சம் கனஅடியாக உயர்ந்துள்ளது. காவிரி டெல்டா பாசனத்திற்காக நீர் திறப்பு நேற்று 12,000 கனஅடியாக இருக்கின்றது. ஓம் சக்தி ஆன்மீக குரு அம்மா அவர்களின் அருளாசியுடன் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தில் ஆகஸ்ட் 6-7 தேதிகளில் கஞ்சி வார்ப்பும் சுயம்பு அன்னைக்கு பாலாபிஷேகமும் நடைபெறும். செவ்வாடை பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு அன்னையின் அருள் பெறுமாறு கோவை, திருப்பூர் மாவட்டங்கள் சார்பாக அன்புடன் அழைக்கின்றோம்.